ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வாழைப்பூ 65 எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் நம்ம இப்போ வாழைப்பூ எடுத்துக்கலாம். வாழைப்பூ மேலேயும் கீழேயும் நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ணிடலாம். இப்போ அது எல்லாத்தையும் ஒரு பவுலில் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணுறேன். இதில் இப்போது காரத்துக்கு ஏற்றாப்புல மிளகாத்தூள், கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைப்பூவையும் ஆட் பண்ணிடலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிட்டு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நம்ம சூப்பரான எம்மியான வாழைப்பூ 65 ரெடி ஆகிட்டு. இது சாப்பிட மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். கெச்சப் கூட வச்சு பரிமாறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.